எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணிடாதீங்க. ஸோ ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரி ஒன் டு பி ஆன் த மியூட். தேங்க்யூ வெரி மச். பிரேமா மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு நாம் 9வது அத்தியாயத்திற்கு செல்கின்றோம். டோட்டலி 19 அத்தியாயங்கள். இப்போ தான் நம்ம மிடில் ஆஃப் ஃபஸ்ட்டு கேண்டோ வந்திருக்கோம் நம்ம. ஸோ மிடிலுக்கு கூட கொஞ்சம் கம்மி தான். அதாவது 10வது அத்தியாயம் போனால் தான் நம்ம வந்து அட்லீஸ்ட் பாதி முடிச்சிருக்கோம் ஃபஸ்ட்டு கேண்டோன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் 3 திங்கள் ஆக்சுவலி 3 months 3 to 3.5 months ஆகும் ஒரு கேண்டோ முடிக்கிறதுக்கு. நமக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு 3 கேண்டோன்னா நம்ம முடிக்கிறதுக்கு பகவானுடைய அருள் வேணும்ன்ற பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்ம பிரார்த்தனைகளோட நம்ம வந்து இந்த பாகவதத்தை நாம் வந்து வாசிக்கலாம் எல்லோருமே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதிராயேத். ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணः புண்ணியஸ்ரவண கீர்த்தனः ஹிருதய அந்தஸ்த்யோஹே அபத்ராணிஹ விதோனோதி சுஹ்ருத் சதாம் நஷ்டப்ராயேஷ்ய அபத்ரேஷு நித்ய பாகவத சேவயா பகவத்யேயுத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்றைய அத்தியாயம் 9வது அத்தியாயம் ஸ்டார்ட் ஆகுது. பீஷ்ம தேவரின் மரணம். ஸோ இப்போ அதாவது கலங்கி இருக்கக்கூடிய நம்ம யுதிஷ்ட மகாராஜாக்கு உபதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவர் வந்து அம்பு படைக்கல படுத்துட்டு இருந்து அவருக்கு கொடுக்க போறார். ஈவன் விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த அம்பு படைக்கையில இருந்துதான் சொன்னதாக நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ இன்னைக்கு பீஷ்ம தேவருடைய மரணம் இந்த சாப்டரை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பகவானுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கட்டும்ட்டு இந்த ஞானத்துல நம்ம வந்து மேன்மேலும் அதை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை வந்து அதிகப்படுத்தட்டும்னு சொல்லிட்டு வேண்டுதலோட நாம இந்த சாப்டரை ஸ்டார்ட் பண்ணலாம். சூத உவாச்ச இதி பீதஹ பிரஜா தரோதாத் சர்வதர்ம விவித்தஸ்ய ததோ வினசனம் பிராகாத் யத்ர தேவவ்ரதோ அபவத். எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க நீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத உவாச்ச
इति पीत प्रजाद्रोहात् सर्वधर्म विविशया ततो विनशनं प्रहात् यत्र देवव्रतोपदत्. சூத உவாச்ச, ஸ்ரீ சூத கோஸ்வாமி கூறினார், இது இவ்வாறு, பீதக அதனால் அச்சமடைந்து, பிரஜா துரோகாத் பிரஜைகளை கொன்றதால், சர்வ எல்லா தர்ம மத அனுஷ்டானங்கள் விவசாய சயா புரிந்து கொள்ள, ததக அதன் பிறகு, வினசனம் போர் நிகழ்ந்த இடத்திற்கு பிரகாத் அவர் சென்றார். யத்ர எங்கு தேவ விரத பீஷ்ம தேவர் அவதத் உயிரை விடுவதற்காக படுத்திருந்த. மொழிபெயர். சூத கோஸ்வாமி கூறினார், குருச்சேத்திர போர்க்களத்தில் அநேக பிரஜைகளை கொன்றுவிட்டதை எண்ணி அச்சமடைந்த யுதிஷ்ட மகாராஜன் படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்ம தேவர் ஒரு அம்பு படுக்கையில் படுத்தவாறு உயிரை விடும் நிலையில் இருந்தார். பொருளுரை. 9ஆம் அத்தியாயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி பீஷ்ம தேவர் உத்தியோக கடமைகளை பற்றி யுதிஷ்ட மகாராஜனுக்கு உபதேசிப்பார். அத்துடன் பீஷ்ம தேவர் உயிரை விடும் தருவாயில் அவரது இறுதியான பிரார்த்தனைகளை பகவானுக்கு அர்ப்பணம் செய்து தொடர்ந்த பௌதிக ஈடுபாடுகளின் பந்தத்திலிருந்து விடுபடுவார். ஜட உடலை தமது விருப்பம் போல் உகுத்துவிடும் சக்தியை பீஷ்ம தேவர் பெற்றிருந்தார். மேலும் அம்பு படுக்கையில் படுத்திருப்பதும் அவரது சொந்த விருப்பமாகும். மாவீரரின் இம்மரணம் எல்லா பெரிய மனிதர்களின் கவனத்தையும் கவர்ந்தது. மேலும் மகாத்மாவான அவருக்கு தங்களது அன்பையும் பாசத்தையும் மற்றும் மரியாதையையும் காட்டுவதற்காக அவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் கூடினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சூத உவாச்ச இதி பீதக பிரஜா தரோஹாத் சர்வதர்ம விவித்தஸ்ய ததோ வினசனம் பிரகாத் யத்ர தேவவ்ரதோ அபதத். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, குருக்ஷேத்திர போரில் அநேக பிரஜைகளை கொன்று விட்டது. என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சேனை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அக்ரோனி சேனையா, அது என்னது நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஒரு நிமிஷம். ஸோ அது எப்படி விளக்குகிறார் என்று பார்க்கும்பொழுது, அட்சௌனி, அது அட்சௌனி தான் நம்ம வந்து அக்ரோனின்ட்டு மாத்திடுறோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அட்சௌனி சேனையில பார்த்தா எவ்வளவோ, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 2-3 லட்சங்கள் நிறைந்த ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு படை இருக்கின்றது. அது மாதிரி பல பல இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ எல்லாருமே தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க. டோன்ட் அன்மியூட் யுவர் செல்ஃப். ஸோ இட்ஸ் எக்கோயிங் ஃபார் மீ. ஸோ குருஷேத்திர போர்க்களத்தில் அநேக பிரஜைகளை கொன்றுவிட்டதை எண்ணி அச்சமடைந்த யுதிஷ்ட மகாராஜன் படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்மதேவர் ஒரு அம்பு படுக்கையில் படுத்தவாறு உயிரை விடும் நிலையில் இருந்தார். ஸோ ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தராயண காலத்துலதான் அவருடைய அதாவது பிரயாணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்பு படுக்கையில் இருந்து 10ஆவது நாள் போர்ல தான் அவர் படுத்தார். அதுக்கப்புறத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த 10 நாள் 11 நாள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த படுக்கையிலே இருக்கார். அதாவது நம்ம வந்து இங்கேயே சிரமங்களை வந்து நாம வந்து கிளியர் பண்ணிட்டாலே போற பிரயாணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுலபமாக அமையும் என்பது அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சுகத்தை நம்ம வந்து எப்பவுமே வந்து சுகம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அறியப்பட வேண்டிய பொருளே கிடையாது. சுகம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த வாழ்க்கையில சுகத்தை நம்ம தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. நாம வந்து நிம்மதி மட்டும்தான் நம்ம வந்து தேடணும். சுகம் என்பது இந்த உடலுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இதுவே தவிர ஆன்மாவுக்கு எந்த சுகத்தையும் நாம கொடுக்கறதே கிடையாது. ஸோ நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய பௌதிக பொருள்கள் எல்லாம் நிறைய என்ஜாய் பண்றோம். அது ஏதாவது நம்ம ஆன்மாவுக்கு வந்து எப்பயாவது ரியலைஸ் பண்ணும்போது, உட்கார்ந்து நம்ம ரியலைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மா உள்ளுக்குள்ள எந்த சந்தோஷத்தையுமே பெறுவது கிடையாது. இந்த புலன்களும் இந்த மனசு இந்த உடல் பிசிக்கலா இருக்கக்கூடிய இந்த பாடி மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா சுகத்தை அனுபவிக்கின்றது.
ஸோ அதனால சுகம் என்பது நமக்கு தேவையற்ற ஒன்றுதான். ஆனா நிம்மதி, ஆத்ம சந்தோஷம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆத்மா திருப்தி என்பது நம்ம அது ஒண்ணுதான் நம்ம தேடணும். ஸோ அதற்கு நம்ம வந்து இந்த பௌதீக செயல்களில் இருந்து ஆன்மீக செயல்களுக்கு நம்மளை எடுத்துட்டு போகும் பொழுது கண்டிப்பாக அந்த பாதையில போகும்பொழுது ஆத்ம திருப்தி என்பது நமக்கு வருகின்றது. ஸோ 9ஆம் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் விருப்பப்படி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பீஷ்ம தேவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அரசாட்சி நடத்துவதற்கா தேவையான அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்திற்கு ரிலேட்டடான, அதாவது ஒரு அரசனாக யுதிஷ்டிரன் வந்து தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கான உபதேசங்களை எல்லாம் வந்து இங்கே பெறப்போகின்றார். அத்துடன் உயிரை விடும் தருவாயில் அவரது இறுதியான பிரார்த்தனைகளை பகவானுக்கும் அர்ப்பணை செய்கிறார். அந்த இறுதியான பிரார்த்தனைகள் தான் பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு சகஸ்ரநாமமாக வந்தது ஆக்சுவலி. ஸோ தொடர்ந்து பௌதிக ஈடுபாடுகளின் பந்தத்திலிருந்து விடுபடுவார். ஸோ ஜட உடலை தனது விருப்பம் போல உகுத்துவிடும், அதாவது தேவையில்லை என்று உதறி தள்ளக்கூடிய அந்த சக்தியை படைத்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவர். ஸோ அவர் அம்பு படுக்கையில் படுத்திருப்பது அவரது சொந்த விருப்பமாகும். மாவீரரின் இம்மரணம் எல்லா பெரிய மனிதர்களின் கவனத்தையும் கவர்ந்தது. மேலும் மகாத்மாவான அவருக்கு தங்களது அன்பையும் பாசத்தையும் மற்றும் மரியாதை காட்டுவதற்காக அவர்கள் அனைவருமே, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குரு வம்சத்தவர் அனைவருமே மிஞ்சி இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து அந்த இடத்தில் வந்து கூடினார்கள். பதம் 2 டிவி பிரேமா மாதாஜி கையை உயர்த்துங்க. ஸோ ததா துவே பிரார்த்தா, அன்மியூட் பண்ணி நீங்க வாசிக்கணும். அதை ததா தே பிராதரஹ சர்வே சதஸ்வயஹ சர்வன ஸ்வரண பூஷிதை அன்வக்ஷண ரதைர் விப்ரவியாச தௌம்யாதயஷ்ய ததா. எஸ், வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கதா தே பிராதர சர்வ சதஸ்வை ஸ்வர்ணபூஷிதைஹி அன்வகச்சந்திரதைர் விப்ரா வியாசதௌம்யாதயஸ்ததா. ததா அச்சமயம், தே அவர்கள் அனைவரும், பிராதர சகோதரர்கள், சர்வே அனைவரும் ஒன்றாக, சத் அஸ்வை முதல் தரமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட, ஸ்வர்ண தங்கத்தால், பூஷித்தக அலங்கரிக்கப்பட்ட, அன்பகச்சன் ஒவ்வொருவராக பின்தொடர்ந்தனர். ரதை ரதங்களில், விப்ரா ஓ பிராமணர்களே, வியாச முனிவர், தௌமியர் ஆதய மற்றும் பிறர், ததா மேலும். மொழிபெயர்ப்பு. அச்சமயத்தில் அவரது சகோதரர்கள் அனைவரும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முதல் தரமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட அழகிய ரதங்களில் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். பாண்டவர்களின் புரோகிதரான தௌமியரை போன்ற ரிஷிகளும் வியாசரும் மற்றவர்களும் அவர்களுடன் இருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ததாதே பராதரஹ சர்வே சதஸ்வைஹ ஸ்வர்ணபூஷிதைஹ அன்வகச்சன் ரதைர் விப்ரா வியாச தௌம்யாதஸ்ய ததாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அச்சமயத்தில் அவரது சகோதரர்கள் பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டருடைய சகோதரர்களும் சரி, தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முதல் தரமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட அழகிய ரதங்களில் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். அதுக்கப்புறம் பாண்டவர்களுடைய புரோகிதரான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வம்சத்துக்குன்னே ஒரு புரோஹித், சீஃப் பிரீஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவர் பாத்தீங்கன்னாக்கா தௌமியர் என்ற ரிஷிகளும் வியாசரும் மற்றும் அவர்களுடன் இருந்தனர் அப்படிங்கிறதான இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். அடுத்து வந்து விஜயநாராயணி மாதாஜி. பகவான் அவி விப்ரஹர்ஷே ரதேன ச தனஞ்சய சதைர் பயரோஷதஹ ருபஹ குபேர இவ குஹைகை. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் அபி விப்ரர்ஷே ரதேன ச தனஞ்சயஹ சதைர் வியரோசத நிருபஹ குபேர இவ குஹைகை. பகவான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அபி மேலும், விப்ர ருஷே பிராமணர்களுக்கு இடையிலான ரிஷியே, ரதேன ரதத்தில், ச தனஞ்சயருடன் அர்ஜுனன், ச
அவர் அவர்களால் வியரோசத கம்பீரமான கோலாகலத்துடன் காணப்பட்டார். நிருப மகாராஜன் யுதிஷ்டிரர் குபேர தேவர்களின் பொருளாளரான குபேரன் இவ போல் குக்கியர்கள் எனப்படும் நண்பர்கள். மொழிபெயர்ப்பு. பிரம்மரிஷியே பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அர்ஜுனனுடன் ரதத்தில் அவர்களை பின்தொடர்ந்தார். இவ்வாறாக நண்பர்களால் குக்கியர்களால் சூழப்பட்ட குபேரனை போல் யுதிஷ்டிர மகாராஜனும் கம்பீரமான கோலத்துடன் காணப்பட்டார். பொருளுரை. பாண்டவர்கள் மிகவும் கம்பீரமான கோலத்துடன் பீஷ்மதேவரின் முன் காட்சியளிக்க வேண்டும் என்றும் அவர்களை கண்டு மரணத்தின் போது அவர் மகிழ்ச்சியடைய வேண்டும் என்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்பினார். எல்லா தேவர்களையும் விட குபேரன் பெரிய செல்வந்தராவார். மேலும் இங்கு யுதிஷ்டிர மகாராஜன் குபேரனை போலவே காட்சியளித்தார். ஏனெனில் ஸ்ரீ கிருஷ்ணருடன் ஊர்வலமாக சென்றது யுதிஷ்டிர மகாராஜனின் ராஜ பதவிக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய எவ்வாறு அவர்கள் அந்த இடத்த ரீச் ஆனாங்க, எந்த விதத்துல அவர்களுடைய அலங்காரங்கள் இருந்தது. சோ குபேரனுக்கு சமமான அந்த அளவுக்கு செல்வ வளமையோட இருந்த அந்த செழிப்பை பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் முன்னாடி அவங்கள கொண்டு போய் அப்படி நிறுத்த வேண்டும் என்று பகவானுடைய ஆசையாக இருந்தது. ஏனென்றால் சதா சர்வகாலம் எப்பொழுதுமே பாண்டவர்களுக்கும் நல்வாழ்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருதராஷ்டிரன் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா நீ பதவியை வச்சுக்கோ, ஆனாலும் பாண்டவனுடைய பிள்ளைகளுக்கும் நல்வாழ்வு நீ கொடுக்கணும் அப்படின்னு எப்பவுமே அவங்களுக்காக பாத்தீங்கன்னாக்கா இவர் எப்பொழுதுமே செயல்பட்டார். அதனால அவர்களுடைய இந்த நிலையை பார்த்தால் அவர் சந்தோஷிப்பார் அப்படிங்கிறதுக்காகவே பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு அலங்காரங்களோடு பாத்தீங்கன்னாக்கா அழைத்து செல்கிறார் நம்ம கிருஷ்ண பரமாத்மா. பகவான் அவி விப்ரரேஷே ரதேன ச தனஞ்சய சதைர் வயரோதசக நிருபக குபேர இவ குய்ஹைகை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்கே பிரம்ம ரிஷியே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அர்ஜுனனுடன் ரதத்தில் அவர்களை பின்தொடர்ந்தார். இவ்வாறாக நண்பர்களால், குஹேயர்கள் என்றால் நண்பர்களால் சூழப்பட்ட குபேரனை போல் யுதிஷ்ட மகாராஜனும் கம்பீரமான கோலத்தில் காணப்பட்டார். இந்த காட்சியை பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த காட்சியை யாருக்காக ஏற்பாடு செய்தார் என்றால் நம்ம பீஷ்ம தேவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. லலிதா கண்ணன் மாதாஜி. திருஷ்டுவா நிபதிதம் பூம்ஹௌ திவஸ் யுச்சுதம் இவாமரம் பிரணேமமு பாண்டவா பீஷ்மம் சானுகாக சஹ சக்ரினாக. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருஷ்ட்வா நிபதிதம் பூமௌ திவச்சுதமிபாமரம் பிரணேமு பாண்டவா பீஷ்மம் சானுகாசக சக்ரினா. திருஷ்ட்வா இவ்வாறு கண்டு, நிபதிதம் படுத்திருப்பதை, பூமௌ தரையில், திவ ஆகாயத்திலிருந்து, சுதம் விழுந்துவிட்ட, இவ போல் அமரம் தேவரை, பிரணேமு தலை வணங்கினார். பாண்டவா பாண்டு புத்திரர்கள், பீஷ்மம் பீஷ்மருக்கு, சனுகா இளைய சகோதரர்களுடன், சக அவருடனும், சக்ரினா சக்கரத்தை ஏந்தியுள்ள பகவான். மொழிபெயர்ப்பு. ஆகாயத்திலிருந்து விழுந்துவிட்ட ஒரு தேவரை போல் தரையில் படுத்து கிடந்த அவரை, பீஷ்மரை கண்டு பாண்டவராஜனான யுதிஷ்டிரர் அவரது இளைய சகோதரர்களுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடனும் அவர் முன் தலை வணங்கினார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட யுதிஷ்டிர மகாராஜனுக்கு இளைய மாமனாகவும் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். ஆனால் பாண்டவ குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்பதை அறிந்திருந்தனர். பகவான் தமது உன்னத நிலையை உணர்ந்திருந்த போதிலும் எப்பொழுதும் மனித வழக்கப்படியே நடந்து கொண்டார். எனவேதான் யுதிஷ்டிர மகாராஜனின் இளைய சகோதரர்களில் ஒருவரை போல்
அவரும் பீஷ்ம தேவரின் முன் தலை வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதாவது இந்த பிரபஞ்சத்தையே ரட்சிக்கக்கூடியவர் அவர். ஆனா இந்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அவதாரம் என்று வரும்பொழுது அந்த மனித உருவில் வரக்கூடிய அந்த அந்த நிலையில் அந்த மனிதர்களுக்கு உரிய அந்த அந்த செயல்பாடுகளை எல்லாம் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா செவ்வனே செய்திருக்கார். அப்ப நான் வந்து இந்த பிரபஞ்சத்தையே கட்டி காப்பவன் அப்படிங்கிற அந்த இது எப்பொழுதுமே வந்து அவர் செய்தது கிடையாது. ஆனா நாம பாருங்க, இந்த மனித உருவத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்டேட்டஸ் கொஞ்சம் மேல போனாலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தை நாம வந்து வெளிப்படுத்தி விடுகின்றோம். பகவான் இந்த பிரபஞ்சங்களையே படைப்பவர், அந்த பிரபஞ்சங்களையே உட்புகுந்து தாங்கிக் கொண்டிருக்கின்றார். அவ்வளவு அகிலலோகத்துக்கு நாயகனான அவர் அதாவது ஸ்வயம் நம்மள மாதிரி ஒரு மனித உருவத்துல வரும் பொழுது அந்த மனித உருவத்திற்கு ஏற்ற இயல்புகளை வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்ய வேண்டியது எல்லாவற்றையுமே செய்கிறார். ஸோ வணக்கங்களை செலுத்துவது என்பது பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் நம்மளுடைய ஒரு சம்பிரதாயத்துல வரக்கூடிய பெரியவர்களுக்கு அந்த செயலையும் பகவான் இங்கே செய்கிறார். அவர் யார் முன்னாலேயும் கைகட்டி நிற்கணும், ஸோ யாருக்கு வணக்கங்களை தெரிவிக்கணும்ன்ற அவசியமும் இல்லை. இருந்தாலும் அத்தகைய செயலில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். ஸோ இந்த ஒரு சுபாவத்திலிருந்தே நாம ஒண்ணு கத்துக்க வேண்டியது, நாம எந்த நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலைக்குரிய தன்மைகளை நாம கண்டிப்பாக வந்து செய்யணும். அதுதான் முக்கியம். நான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்க நான் நினைக்கவே கூடாது. ஸோ வாட் எவர் த பொசிஷன் வி ஆர் ஹேவிங், அந்த பொசிஷனுக்குரிய அந்த இயல்புகளை நாம கண்டிப்பாக வந்து பரிபாலிக்கணும். ஸோ திருஷ்டுவா நிபதிதம் பூமௌ திவசுச்சிதம் இவாமரம் பிரணேமுஹு பாண்டவ பீஷ்மம் சானுகாக சகசக்ரினா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆகாயத்திலிருந்து விழுந்து விட்ட ஒரு தேவரை போலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்ம தேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தரையில் படுத்திருந்தார். அதை கண்டு பாண்டவ ராஜனான யுதிஷ்டிரன் பாத்தீங்கன்னாக்கா அவளது இளைய சகோதரர்களோடும் சரி பகவானோடும் சேர்ந்து அவர் முன் தலை வணங்கினார். ஸோ இது வந்து இந்த ஸ்லோகத்துல வரக்கூடிய மீனிங். மணிமேகலை மாதாஜி பதம் 5 தத்ர பிரம்மர்ஷய சர்வ தேவர்ஷயச சத்தமஹ ராஜர்ஷய சா தத்ராஷஹன் திருஷ்டும் பரத புங்கவம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ர பிரம்மர்ஷய சர்வே தேவர்ஷயஸ்ச சத்தம ராஜர்ஷயஸ்ச தத்ராஷன் திருஷ்டும் பரத புங்கவம். தத்ர அங்கு பிரம்ம ருஷியை பிராமணர்களுக்கு இடையிலான ரிஷிகள், சர்வே எல்லா, தேவ ருஷய தேவர்களுக்கு இடையிலான ரிஷிகள், ச மேலும், சத்தம நற்குணத்தில் உள்ள, ராஜ ருஷிய அரசர்களுக்கு இடையிலான ரிஷிகள், ச மேலும், தத்ர அந்த இடத்தில், ஆசன் இருந்தனர், திருஷ்டும் காண, பரத மகாராஜனின் வம்சத்தினரை, புங்கவம் தலைவரான. மொழிபெயர்ப்பு: பரத மகாராஜனுடைய வம்சத்தினரில் தலைமையானவரை காண்பதற்காகவே நற்குணத்தில் நிலை பெற்றவர்களும் பிரபஞ்சத்தில் உள்ள மகாத்மாக்களும் ஆகிய எல்லா தேவ ரிஷிகளும் பிரம்ம ரிஷிகளும் மற்றும் ராஜ ரிஷிகளும் அங்கு கூடியிருந்தனர். பொருளுரை: ஆன்மீக வாழ்வில் பூரணத்துவம் அடைந்தவர்கள் ரிஷிகள் எனப்படுகின்றனர். ஒருவர் அரசராகவோ அல்லது ஆண்டியாகவோ இருந்தாலும் அனைவராலும் அத்தகைய ஆன்மீக பூரணத்துவத்தை அடைய முடியும். பீஷ்ம தேவரும் கூட பிரம்ம ரிஷிகளில் ஒருவராகவும் பரத வம்சத்தின் தலைமையானவராகவும் இருந்தார். எல்லா ரிஷிகளும் நற்குணத்தில் நிலை பெற்றுள்ளனர். மகாவீரருக்கு சம்பவிக்க போகும் மரண செய்தியை கேள்விப்பட்ட அவர்கள் அனைவரும் அங்கு கூடினர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ நம்ம வந்து இப்ப எல்லாருமே கூடி அவருக்கு நமஸ்காரங்களை செய்கிறார்கள். இப்போ வந்து நம்ம குளோரிஃபிகேஷன் ஆஃப் த பீஷ்ம தேவர் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். தத்ர பிரம்மர்ஷய அதாவது பிரம்ம ரிஷி என்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்மருக்கு தான் சொல்லப்படுகிறது. சர்வே தேவர்ஷய சத்தமக ராஜர்ஷய சத்ராஷன் திருஷ்டும் பரத புங்கவம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பரத மகாராஜனுடைய வம்சத்தில் தலைமையானவரான, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பரத குல தோன்றல் அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இருக்கக்கூடியதுலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீஸ் த, அதாவது எல்லாரை விட பார்த்தீங்கன்னாக்கா மூத்தவர் அவர் தான். காண்பதற்காகவே அவர் நற்குணத்தில் நிலை பெற்றவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் மகாத்மாக்களமாகிய எல்லா தேவரிஷிகளும் பார்த்தீங்கன்னாக்கா
பிரம்ம ரிஷிகளும் மற்றும் ராஜ ரிஷிகளும் அங்கே கூடியிருந்தனர். அத்தகைய ஒரு மகாத்மாவை கண்டு தரிசனம் பெறுவதற்காக, ஏனென்றால் அவருடைய உயிர் பிரியக்கூடிய தருணத்தை அவர் பார்த்தீங்கன்னா நிர்ணயித்து கொண்டுள்ளார் இல்லையா? அதை அவரை நமஸ்கரிக்கிறதுக்காகவும் மாவீரருக்கு சம்பவிக்க போகும் மரண செய்தியை கேள்விப்பட்டவர்கள் அனைவருமே அங்கு கூடியிருந்தனர். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆர் விஜயகுமாரி மாதாஜி. பர்வதோ நாரதோ தௌம்யோ பகவான் பாதராயணः ப்ரஹதஸ்வோ பரத்வாஜः சஷ்விஷோ ரேணுகா சுதः வசிஷ்டா இந்திரபிரம்மதஸ்த த்ரிதேவோ கிருதஸ்மதோ சதிஹ சீவான் கௌதமோ தர்ஷித கௌஷிகோச சுதர்ஷனः. எஸ், வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे पर्वतो नारदो दौम्यो भगवान् पादरायणः ब्रह्महस्तो पर्दवाज शशिष्यो रेणुका सुदः वशिष्ठ इन्द्रप्रमदस् त्रिदो कृतस्मदो असिद कशिवान् गौतम अत्रिश्य कौशिको सुदर्शनः. पर्वत मुनि, நாரத முனி, தௌமியர், பகவானின் அவதாரமான பாதராயண, வியாசதேவர், பிரகதஸ்வர், பரத்வஜர், சசிஷ்ட சீடர்களுடன், ரேணுகா சுத பரசுராமர், வசிஷ்டர், இந்திரபிரதமர், திரிதர், கிருத் சமதர், அசிதர், கஷிவான், கௌதமர், அத்ரி, மேலும் கௌஷிகர், அத தவிரவும் சுதர்சனர். மொழிபெயர்ப்பு. பர்வத முனி, நாரதர், தௌமியர், பகவானின் அவதாரமான வியாசர், பிரகஸ்தவர், பரத்வாஜர் மற்றும் பரசுராமர், அவரது சீடர்கள் வசிஷ்டர், இந்திரபிரதமர், திரிதர், கிருஸ்தமர், அசிதர், கஷிவான், கௌதமர், அத்ரி, கௌஷிகர் மற்றும் சுதர்சனர் போன்ற எல்லா முனிவர்களும் அங்கு கூடியிருந்தனர். பர்வத முனி வயது முதிர்ந்த முனிவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் எப்பொழுதுமே நாரத முனிவருடனேயே இருப்பவராவார். அவர்கள் எந்த வாகனத்தின் உதவியும் இல்லாமல் காற்றில் பிரயாணம் செய்யும் தகுதியுடைய விண்வெளி யாத்ரீகர்களாவர். நாரதரை போலவே பர்வத முனியும் கூட ஒரு தேவரிஷி அல்லது தேவர்களுக்கு இடையிலான சிறந்த ரிஷி ஆவார். பரீட்சித் மகாராஜனின் புதல்வரான ஜனமேஜய மகாராஜனின் யாக சடங்கில் அவரும் நாரதருடன் இருந்தார். இந்த யாகத்தில் உலகிலுள்ள எல்லா பாம்புகளும் கொல்லப்படுவதாக இருந்தது. பர்வத முனிவராலும் நாரத முனிவராலும் பகவானின் பெருமைகளை பாடிக்கொண்டு காட்டில் பிரயாணம் செய்ய முடியும் என்பதால் அவர்கள் கந்தர்வர்கள் என்று கூட அழைக்கப்பட்டனர். அவர்களால் காட்டில் பிரயாணம் செய்ய முடியும் என்பதால் ஆகாயத்தில் இருந்து கொண்டே திரௌபதியின் சுயம்வர சடங்கை அவர்கள் கவனித்தனர். நாரத முனிவரை போலவே பர்வத முனிவரும் கூட சொர்க்கத்தில் உள்ள தேவேந்திரனின் ராஜசபைக்கு சென்று வருவது வழக்கம். கந்தர்வரான அவர் சில சமயங்களில் முக்கிய தேவர்களுள் ஒருவரான குபேரனின் ராஜசபைக்கும் சென்று வந்தார். நாரதரும் பர்வதரும் ஒருமுறை சிருஞ்சய மகாராஜனின் மகளுடன் பிரச்சனையால் அகப்பட்டு கொண்டனர். சிருஞ்சய மகாராஜன் பர்வத முனியிடமிருந்து ஒரு மகனை வரமாக பெற்றார். நாரத முனிவர் புராண வரலாறுகளுடன் தவிர்க்க இயலாதபடி சம்பந்தப்பட்டுள்ளார். பாகவதத்தில் அவர் விவரிக்கப்படுகிறார். முற்பிறப்பில் அவர் ஒரு வேலைக்காரியின் மகனாக இருந்தார். ஆனால் தூய பக்தர்களுடன் கொண்ட நல்லுறவினால் பக்தி தொண்டை பற்றிய அறிவை அவர் பெற்றார். மேலும் அவரது அடுத்த பிறப்பில் நிகரற்ற ஒரு பூரண மனிதராக அவர் மாறினார். அவர் தேவரிஷிகளில் தலைமையானவராவார். மகாபாரதத்தில் அவரது பெயர் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் பிரம்மதேவரின் மகனும் சீடரும் ஆவார். அவர் மூலமாக பிரம்மாவின் சீட பரம்பரையை பரப்பப்பட்டுள்ளது. பிரகலாத மகாராஜனுக்கும் துருவ மகாராஜனுக்கும் பகவானின் மற்றும் பல புகழ்பெற்ற பக்தர்களுக்கும் அவர் தீட்சை வழங்கினார். வேத இலக்கியங்களின் ஆசிரியரான வியாசதேவரும் கூட அவர் தீட்சை வழங்கினார். வியாசரிடமிருந்து மத்வாச்சாரியார் தீட்சை பெற்றார்.
இவ்வாறாக கௌடிய சம்பிரதாயத்தையும் உள்ளடக்கியதான மத்துவ சம்பிரதாயம் பிரபஞ்சம் முழுவதிலும் பரவியுள்ளது. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இந்த மத்துவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவராவார். ஆகவே பிரம்மதேவர், நாரதர் மற்றும் வியாசரிடமிருந்து மத்துவர், சைதன்யர், கோஸ்வாமிகள் வரையிலுள்ள அனைவரும் ஒரே சீர பரம்பரையை சேர்ந்தவர்கள் ஆவர். நாரதர் கற்பனை கெட்டாத காலத்தில் பல அரசர்களுக்கு உபதேசித்து வந்துள்ளார். பிரகலாத மகாராஜன் அவரது தாயின் கருவில் இருக்கும் பொழுது நாரதர் அவருக்கு உபதேசத்தை பிரகலாத மகாராஜன் அவர் தாயின் கருவில் இருக்கும் பொழுது நாரதர் அவருக்கு உபதேசித்ததை பாகவதத்தில் நம்மால் காண முடியும். மேலும் அவர் கிருஷ்ணரின் தந்தையான வசுதேவருக்கும் யுதிஷ்ட மகாராஜனும் கூட உபதேசம் வழங்கினார். தவும்ய உத்கோச தீர்த்தத்தில் கடும் தவமியற்றிய மாமுனிவர் அவர். அவர் பாண்டவ மன்னர்களின் ராஜ புரோகிதராக நியமிக்கப்பட்டார். பாண்டவர்களின் பல சமய சடங்குகளில் சம்ஸ்கார அவர் புரோகிதராக செயலாற்றினார். மேலும் திரௌபதியின் நிச்சயதார்த்தத்தின் பொழுது ஒவ்வொரு பாண்டவருடனும் அவர் இருந்தார். பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுதும் கூட அவர் அங்கிருந்தார். மேலும் பாண்டவர்கள் மேடம் வாசிங்க நீங்களே இல்ல வந்து பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுதும் கூட அவர் அங்கிருந்தார். மேலும் பாண்டவர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்த பொழுதெல்லாம் அவர்களுக்கு அவர் அறிவுரை கூறுவது வழக்கம். ஓராண்டு காலம் தலைமறைவாக வாழ்வது எப்படி என்று அவர்களுக்கு உபதேசித்தார். மேலும் அச்சமயத்தில் அவரது உபதேசங்களை பாண்டவர்கள் உறுதியாக பின்பற்றினர். வாசிங்க மாதாஜி. மேலும் அச்சமயத்தில் அவரது உபதேசங்களை பாண்டவர்கள் உறுதியாக பின்பற்றினர். குருச்சேத்திர யுத்தத்திற்கு பின் நிறைவேறப்பட்ட பொதுவான ஈமச்சடங்குகளின் போது அவரது பெயரும் குறிப்பிடப்பட்டது. மகாபாரதத்தின் அனுசாசன பர்வத்தில் 127:15-16 அவர் யுதிஷ்ட மகாராஜனுக்கு மிகவும் விரிவான சமய உபதேசங்களை அருளினார். அவர் உண்மையில் ஓர் இல்லற வாசிக்கேற்ற சரியான புரோகிதராவார். ஏனெனில் அவரால் பாண்டவர்களுக்கு மதத்திற்குரிய சரியான வழியை காட்ட முடிந்தது. இல்லற வாசியை அவருக்குரிய சரியான ஆசிரம தர்மப்படி முன்னேற வழிகாட்டுவது ஒரு புரோகிதரின் கடமையாகும். உண்மையில் குடும்ப புரோகிதருக்கும் ஆன்மீக குருவிற்கும் வேறுபாடில்லை. முனிவர்களும் ஞானிகளும் பிராமணர்களும் அத்தகைய கடமையை செய்வதற்காகவே முக்கியமாக உள்ளனர். பாதராயனர் வியாசதேவர் அவர் துவைபாயனர், சத்தியவதி சூதர், பராசரியர், பரசாரத்மஜர், பாதராயனர், வேதவியாசர் போன்ற பெயர்களால் அறியப்படுகிறார். இவர் சந்தனு சத்தியவதிக்கு நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன்பே அவர்களுக்கும் பராசர மகாமுனிவருக்கும் பிறந்தவர் ஆவர். சந்தன மகாராஜன் மிகச்சிறந்த தளபதியும் பாட்டனாருமான பீஷ்மதேவரின் தந்தை ஆவார். வியாசதேவர் நாராயணனின் சக்தி வாய்ந்த அவதாரம் ஆவார். அவர் வேத ஞானத்தை உலகில் பரப்புகிறார். இதனால் வேத நூல்களை படிக்கும் முன்பாக, முக்கியமாக புராணங்களை படிக்கும் முன்பாக முதலில் வாசதேவர் வணங்கப்படுகிறார். சுகதேவ கோஸ்வாமி அவரது மகனாவார். மேலும் வைசம்பாயனவரை போன்ற ரிஷிகள் வேதங்களின் வெவ்வேறு பிரிவுகளுக்குரிய அவரது சீடர்களாவர். மிகச்சிறந்த இதிகாசமாகிய மகாபாரதத்திற்கும் மிகச்சிறந்த தெய்வீக இலக்கியமாகிய பாகவதத்திற்கும் அவரே ஆசிரியராவர். பிரம்ம சூத்திரங்கள், வேதாந்த சூத்திரங்கள் அல்லது பாதராயண சூத்திரங்கள் அவரால் தொகுக்கப்பட்டவையே ஆகும். அவரது கடுந்தவத்தின் வலிமையினால் அவர் முனிவர்களேயே மிகவும் மரியாதைக்குரிய ஆசிரியராக மதிக்கப்படுகிறார். கலியுக மக்களின் நன்மைக்காக மிகச்சிறந்த இதிகாசமாகிய மகாபாரதத்தை அவர் பதிவு செய்ய விரும்பினார். அப்பொழுது அவர் சொல்வதை எழுதுவதற்கு சக்தி வாய்ந்த எழுத்தாளர் ஒருவர் தேவைப்படுவதை அவர் உணர்ந்தார். பிரம்மதேவரின் உத்தரவுப்படி ஸ்ரீ கணேசர் அப்பணியை செய்யும் பொறுப்பை ஏற்றார். ஆனால் சொல்வதை வியாசதேவர் ஒரு வினாடி நேரமும் நிறுத்தக்கூடாது என்பது நிபந்தனையாகும். இவ்வாறாக வியாசர் மற்றும் கணேசரின் இணைந்த முயற்சியால் மகாபாரதம் தொகுக்கப்பட்டது. வியாசர் மற்றும் கணேசர் இயந்த முயற்சினால் மகாபாரதம். மாதாஜி இருங்க சோவில் இன்னொருத்தர் யாருன்னா வாசிக்கிட்டேன். இது பெரிய ஸ்லோகமா இருக்கு. ஓகே, மல்லிகா மாதாஜி நீங்க இப்ப அன்மியூட் பண்ணி வாசி. இன்னும் பெருசா இருந்தா அதுல இன்னும் யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம். எஸ், ஹரே கிருஷ்ணா. அவரது தாயான சத்தியவதி.
அவரது தாயான சத்தியவதி பிறகு சந்தனு மகாராஜனை திருமணம் செய்து கொண்டாள். சத்தியவதியின் கணவரான சந்தனு மகாராஜனின் முதல் மனைவி கங்கை ஆவாள். அவளது மூத்த மகன் பீஷ்மதேவராவார். இவ்வாறாக அவரது தாயான சத்தியவதியின் கட்டளைப்படியும் பீஷ்மதேவரின் வேண்டுகோளின்படியும் அவர் திருதராஷ்டிரர், பாண்டு மற்றும் விதுரர் ஆகிய மிகச்சிறந்த 3 மகன்களை பெற்றெடுத்தார். மகாபாரதமானது குருட்சேத்திர யுத்தத்திற்கு பிறகும் மகாபாரதத்தின் எல்லா கதாநாயகர்களும் இறந்த பிறகும் வியாசதேவரால் தொகுக்கப்பட்டதாகும். பரீட்சித்து மகாராஜனின் மகனான ஜனமேஜய மகாராஜனின் ராஜசபையில் மகாபாரதம் முதலாக பேசப்பட்டது. பிரகதஸ்வர் இவர் யுதிஷ்டிர மகாராஜனை அவ்வப்போது சந்தித்து வந்த ஒரு பண்டை காலத்து முனிவர் ஆவார். யுதிஷ்டிர மகாராஜனை அவர் முதலாக காமியவனத்தில் சந்தித்தார். நல மகாராஜனின் சரிதத்தை அவர் விவரித்தார். மற்றொரு பிரகஸ்தவரும் இருக்கிறார். அவர் இஷ்வாகுசம் வம்சத்தின் மகனாவார். மகாபாரதம் வன பர்வம் 209.3-4-5. பரத்வாஜர் சப்த ரிஷிகளில் ஒருவர் ஆவார். அர்ஜுனனின் பிறப்பு சடங்கின் பொழுது அவர் அங்கிருந்தார். சக்தி வாய்ந்தவரான இந்த ரிஷி சில சமயங்களில் கங்கை நதி கரையில் கடும் தவங்களை மேற்கொண்டார். அவரது ஆசிரமம் பிரயாகதாமம் என்று இன்னமும் புகழப்பட்டு வருகிறது. ஒரு நாள் இந்த ரிஷி கங்கையில் நீராடி கொண்டு இருக்கும் பொழுது கிருதசி எனப்படும் அழகிய சொர்க்கலோக பெண்ணொருத்தியை சந்திக்க நேர்ந்தது. அதன் விளைவாக வெளிப்பட்ட அவரது விந்து ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து காப்பாற்றப்பட்டு அதிலிருந்து துரோணர் பிறந்தார். எனவே துரோணாச்சாரியர் பரத்வாஜ முனிவரின் மகனாவார். துரோணரின் தந்தையான பரத்வாஜர் மகரிஷி பரத்வாஜரிலிருந்து வேறுபட்டவர் என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். ஒருமுறை துரோணாச்சாரியர் அணுகி யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார். பரசுராமர் அல்லது ரேணுகாசுதர். அவர் ஜமதக்னி மகரிஷி மற்றும் ஸ்ரீமதி ரேணுகா ஆகியோரின் மகனாவார். இவ்வாறாக ரேணுகாசுதர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். பகவானின் சக்தி வாய்ந்த அவதாரங்களில் அவரும் ஒருவராவார். அவர் முழு சத்திரிய வம்சத்தையும் 21 முறைகள் கொண்டார். சத்திரியர்களின் இரத்தத்தை கொண்டு அவரது முன்னோர்களின் ஆத்மாக்களை அவர் திருப்திப்படுத்தினார். பின்னர் மகேந்திர பருவத்தில் கடுந்தவங்களை அவர் மேற்கொண்டார். பூமி முழுவதையுமே சத்திரியர்களிடம் இருந்து பறித்து கொண்ட பின் அதை கஸ்யப முனிவருக்கு அவர் தானாக அளித்தார். துரோணாச்சாரியர் பிராமணனாக இருக்க நேர்ந்ததால் பரசுராமர் அவருக்கு தனுர்வேதம் அல்லது யுத்த கலையை உபதேசித்தார். யுதிஷ்டிர மகாராஜனின் முடிசூட்டு விழாவின் போது அங்கிருந்த அவர் அந்நிகழ்ச்சியை மற்ற சிறந்த ரிஷிகளுடன் கொண்டாடினார். பரசுராமர் ராமச்சந்திரரையும் கிருஷ்ணரையும் வெவ்வேறு காலங்களில் சந்தித்தவர் என்பதால் அவர் மிகவும் வயது முதிர்ந்தவராவார். ஸ்ரீராமருடன் அவர் போரிட்டார். ஆனால் கிருஷ்ணரை அவர் முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ணருடன் அர்ஜுனன் இருப்பதை கண்ட அவர் அர்ஜுனனை வாழ்த்தினார். அம்பா பீஷ்மரின் மனைவியாக வாழ விரும்பினார். ஆனால் பீஷ்மர் அவளை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார். பரசுராமர் பீஷ்மருடைய குருமார்களில் ஒருவர் என்ற போதிலும் அவரது உத்தரவை ஏற்க பீஷ்மர் மறுத்துவிட்டார். பிறகு அவரது எச்சரிக்கையும் பீஷ்மர் அலட்சியம் செய்ததால் பரசுராமர் அவருடன் போர் தொடுத்தார். அவ்விருவரும் மிகவும் கடுமையாக போரிட்டனர். இறுதியாக பீஷ்மரிடம் திருப்தியடைந்த பரசுராமர் உலகிலேயே மிகச்சிறந்த போர் வீரர் என்ற வரத்தை அவருக்கு அருளினார். வசிஷ்டர் பிராமணர்களுக்கு இடையில் மிகவும் புகழ்பெற்ற முனிவரான இவர் பிரம்ம ரிஷி வசிஷ்ட தேவர் என்று பிரசித்தமானவர். இவர் இராமாயணமும் மகாபாரதமும் நிகழ்ந்த காலங்களில் பிரசித்தி பெற்றவராவார். பரமபுருஷராகிய ஸ்ரீராமரின் முடிசூட்டு விழாவை அவர் நடத்தி வைத்தார். குருட்சேத்திர போர்க்களத்தில் அவரும் கூட இருந்தார். அவரால் மேல் லோகங்களுக்கும் கீழ்லோகங்களுக்கும் செல்ல முடிந்தது. மேலும் அவரது பெயர் ஹிரண்யகசிபுவின் சரித்திரத்துடனும் சம்பந்தப்பட்டுள்ளது. அவருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் கடுமையான மோதல் ஏற்பட்டது. ஆசைகளை நிறைவேற்றக்கூடியதான வசிஷ்டரின் காமதேனு என்னும் பசுவை விஸ்வாமித்திரர் அடைய விரும்பினார். தமது காமதேனுவை கொடுக்க மறுத்ததால் வசிஷ்ட முனிவரின் 100 மகன்களையும் விஸ்வாமித்திரர் கொன்றார். பக்குவமடைந்த பிராமணரான அவர் விஸ்வாமித்திரரின் கோபமூட்டும் சொற்களை எல்லாம் பொறுத்து கொண்டார். விஸ்வாமித்திரரின் கொடுமையை தாங்கிக் கொள்ள இயலாத அவர் ஒரு முறை தற்கொலை செய்து கொள்ளவும் முயன்றார். ஆனால் அவரது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. ஒரு மலையிலிருந்து அவர் கீழே குதித்தார். ஆனால் அவர் விழுந்த இடத்தில் உள்ள பாறைகள் பஞ்சு குவியலாக மாறி அவர் காப்பாற்றப்பட்டார். கடலில் குதித்த அவரை அலைகள் கரையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டன. அவர் நதியில் குதித்த பொழுதும் அதுவும் அவரை கரையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டது.
இவ்வாறாக அவரது தற்கொலை முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. மேலும் அவர் சப்த ரிஷிகளில் ஒருவரும் புகழ்பெற்ற நட்சத்திரமும் ஆகிய அருந்ததியின் கணவரும் ஆவார். இந்திர பிரதமர் இவர் மற்றொரு புகழ்பெற்ற ரிஷி ஆவார். திரிதக இவர் பிரஜாபதியான கௌதமரின் 3 மகன்களில் ஒருவராவார். அவரது மற்ற 2 சகோதரர்கள் ஏக துவிய என்று அழைக்கப்பட்டனர். அம்மூவருமே சிறந்த முனிவர்களும் மத கொள்கைகளை உறுதியாக பின்பற்றியவர்களும் ஆவார். அவர்களது கடுந்தவளங்களின் பலனாய் அவர்கள் பிரம்மதேவர் வாழும் உலகமான பிரம்மலோகத்திற்கு உயர்த்தப்பட்டனர். ஒருமுறை திரிதமுனி கிணற்றுக்குள் விழுந்து விட்டார். அவர் பல யாகங்களை ஏற்பாடு செய்யும் பணியை மேற்கொண்டிருந்தார். மகா முனிவர்களுள் ஒருவர் என்ற முறையில் மரணப்படுக்கையில் இருந்த பீஷ்மதேவருக்கு மரியாதை செலுத்த அவரும் வந்திருந்தார். வர்ணலோகத்தில் உள்ள 7 ரிஷிகளில் அவரும் ஒருவராவார். அவர் உலகின் மேற்கு நாடுகளிலிருந்து வந்தவராவார். எனவே அவர் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்தவராக இருக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. அச்சமயத்தில் உலகம் முழுவதுமே ஒரே வேத பண்பாட்டின் கீழ் இருந்தது. கிருத் சமதர் இவர் சொர்க்கலோகங்களை சேர்ந்த முனிவர்களுள் ஒருவராவார். அவர் சொர்க்கராஜனான இந்திரனின் நெருங்கிய நண்பரும் பிரகஸ்பதிக்கு ஈடான சிறப்புடையவரும் ஆவார். அவர் யுதிஷ்ட மகாராஜனின் ராஜசபைக்கு செல்வது வழக்கம். மேலும் பீஷ்மதேவர் உயிரை விட்ட இடத்திற்கும் அவர் சென்று வந்தார். சில சமயங்களில் அவர் சிவபெருமானின் பெருமைகளை யுதிஷ்ட மகாராஜனுக்கு விளக்கினார். விதகவ்யரின் மகனான அவர் இந்திரனையொத்த தேக அம்சங்களை கொண்டிருந்தார். சில சமயங்களில் இந்திரனின் எதிரிகள் அவரை இந்திரனென்று எண்ணி கைது செய்தனர். அவர் ரிக்வேதத்தில் மிகுந்த புலமை பெற்றவராவார். இதனால் பிராமண சமூகத்தால் அவர் மிகவும் மதிக்கப்பட்டார். பிரம்மச்சரிய வாழ்வு மேற்கொண்ட அவர் எல்லா விதத்திலும் சக்தி வாய்ந்தவராக இருந்தார். அசிதர் இதே பெயரை கொண்ட ஒரு அரசரும் இருந்தார். ஆனால் இங்கு குறிப்பிடப்படும் அசிதர் அக்காலத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த முனிவரான அசிதர் தேவலோக ரிஷி ஆவார். மகாபாரதத்திலிருந்து 15 லட்சம் ஸ்லோகங்களை அவர் தமது தந்தைக்கு விளக்கி கூறினார். ஜனமேஜய மகாராஜனின் பாம்பு யாகத்தில் பங்கேற்றவர்களுள் அவரும் ஒருவராவார். யுதிஷ்ட மகாராஜனின் முடிசூட்டு விழாவின் போது மற்ற சிறந்த ரிஷிகளுடன் அவரும் அங்கிருந்தார். அஞ்சனமலையில் இருந்த யுதிஷ்ட மகாராஜனுக்கு அவர் உபதேசங்களை வழங்கினார். மேலும் அவர் சிவபெருமானின் பக்தர்களுள் ஒருவராகவும் இருந்தார். கஷுவான் கௌதம முனிவரின் மகன்களுள் ஒருவரான இவர் மகா முனிவரான சந்த கௌசிகரின் தந்தையாவார். இவர் யுதிஷ்ட மகாராஜனின் சட்டசபை உறுப்பினர்களுள் ஒருவராவார். அத்ரி மிகச்சிறந்த பிராமண முனிவரான இவர் பிரம்மதேவரின் மானச புத்திரர்களுள் ஒருவராவார். ஒரு மகன் வேண்டுமென்று மனதில் நினைப்பதாலேயே அதை பெற்றுவிடக்கூடிய அவ்வளவு சக்தியை பிரம்மதேவர் பெற்றிருந்தார். இவர்கள் மானச புத்திரர்கள் என்று அறியப்படுகின்றனர். அத்ரி முனிவர் பிரம்மதேவரின் 7 மானச புத்திரர்களில் ஒருவரும் மிகச்சிறந்த பிராமண முனிவர்களுள் ஒருவரும் ஆவார். புகழ்பெற்ற பிரசேதர்களும் கூட அவரது குடும்பத்தில் பிறந்தவர்களே ஆவர். அத்ரி முனிவருக்கு 2 சத்திரிய புத்திரர்கள் இருந்தனர். அவ்விருவருமே அரசர்கள் ஆனார்கள். அர்தம மகாராஜன் அவர்களுள் ஒருவர் ஆவார். அவர் 21 பிரஜாபதிகள் ஒருவராக கருதப்படுகிறார். அனசூயா என்பது அவரது மனைவியின் பெயராகும். மேலும் பர்ஷித் மகாராஜனின் மிகப்பெரிய யாகங்களில் அவருக்கு அவர் உதவியாக இருந்தார். கௌசிகர் இவர் யுதிஷ்ட மகாராஜனின் ராஜசபையில் நிரந்தர உறுப்பினர்களாக இருந்த உறுப்பினர்களுள் ஒருவராவார். சில சமயங்களில் அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் சந்தித்திருக்கிறார். இதே பெயரை கொண்ட வேறு சில முனிவர்களும் உள்ளனர். சுதர்சனர் பரமபுருஷ பகவானால் விஷ்ணு அல்லது கிருஷ்ணர் தமது சொந்த ஆயுதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த ஆயுதம் பிரம்மாஸ்திரம் அல்லது அதற்கொப்பான பிற ஆயுதங்களையே விட அதிக சக்தி வாய்ந்ததாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அக்னிதேவன் இந்த ஆயுதத்தை அளித்தார் என்று வேத இலக்கியங்களில் சிலவற்றில் கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் பகவான் இந்த ஆயுதத்தை நித்தியமாக தமது கையில் ஏந்தியிருக்கிறார். ருக்ம மகாராஜன் ருக்மணியை பகவானுக்கு அளித்த அதே முறையில்தான் அக்னிதேவனும் இந்த ஆயுதத்தை கிருஷ்ணருக்கு அளித்தார். இத்தகைய அன்பளிப்புகளை பகவான் தமது பக்தர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்கிறார். அந்த அன்பளிப்புகள் நித்தியமாக அவருக்கு சொந்தமானவை என்றாலும் அவற்றை அவர் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார்? மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில் இந்த ஆயுதத்தை பற்றிய விரிவான விளக்கம் ஒன்றுள்ளது. தன்னுடன் போட்டியிட்ட சிசுபாலனை கொல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஆயுதத்தை உபயோகித்தார். இந்த ஆயுதத்தினால் சால்வனையும் கூட அவர் கொன்றார். மேலும் சில சமயங்களில் நண்பனான அர்ஜுனனுடைய எதிரிகளை
அர்ஜுனன் கொள்வதற்கு அதை உபயோகிக்க வேண்டும் என்று பகவான் விரும்பினார். மகாபாரதம் ராம பருவம் 56.3. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஹேமலதா மாதாஜி. ஐ திங்க் இது நம்ம ஒவ்வொரு முனிவர்களை பற்றி உரைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இதுல நம்ம விளக்கங்கள் எதுவும் பெருசா தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகத்திற்கு போகலாம். ஸோ எஸ் ஹேமலதா மாதாஜி நீங்க வந்து அன்மியூட் பண்ணி வாசிக்கணும். ஸோ அதாவது பார்த்தீங்க அந்நேஷா முனையோ பிரம்மண பிரம்மர் ராதாதயோ அமலாக சிஷைர் உபதே அஜமுகு கஷ்யபாங்கிரசாதய. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்நேச்ச முனையோ பிரம்மண பிரம்மாரதாயோ மலா சிஷ்யர் உபேதா ஆஜ்மு கஸ்ய பாங்கிரசாதய. ஹரே கிருஷ்ணா. அந்யே மற்றும் பலர், ச கூட, முனைய முனிவர்கள், பிராமணர்களே பிராமராத சுகதேவ கோசாமி, ஆதைய மேலும் அவர்களை போன்றே பிறரும், அமலா முற்றிலும் தூய்மை அடைந்த, சிஷ்யை சீடர்களால், உபேதா சூழப்பட்டு, வந்தடைந்தனர், கஸ்யபர் ஆங்கிரசர் ஆதைய மற்றவர்கள். மொழிபெயர்ப்பு. மேலும் சுகதேவ கோஸ்வாமியும் தூய்மை அடைந்த மற்ற ஆத்மாக்களும் கஷ்யபரும் ஆங்கிரசரும் இவர்களை போன்ற மற்றும் பலரும் முறையே அவரவர் சீடர்களால் சூழப்பட்டவாறு அங்கு வந்து சேர்ந்தனர். பொருளுரை. சுகதேவ கோஸ்வாமி பிரம்மராதா இவர் ஒரு ஸ்ரீல வியாச தேவரின் புகழ்பெற்ற மகனும் சீடரும் ஆவார். வியாசர் அவருக்கு முதலில் மகாபாரதத்தையும் அதன் பிறகு ஸ்ரீமத் பாகவதத்தையும் போதித்தார். கந்தர்வர்கள், யக்ஷர்கள் மற்றும் ராட்சசர்களின் ஆலோசனை சபையில் மகாபாரதத்தில் 14 லட்சம் ஸ்லோகங்களையும் சுகதேவ கோஸ்வாமி பாடினார். மேலும் ஸ்ரீமத் பாகவத்தை அவர் முதன்முறையாக பரிசுத்த மகாராஜனின் முன்னிலையில் பாடினார். புகழ்பெற்ற அவரது தந்தையிடம் இருந்து அவர் எல்லா வேத இலக்கியங்களையும் நன்கு கற்றறிந்தார். இவ்வாறாக மத கொள்கைகளில் அவருக்கு இருந்த பரந்த ஞானத்தின் பலனாய் அவர் முற்றிலும் தூய்மை அடைந்த ஆத்மாவாக விளங்கினார். யுதிஷ்டிர மகாராஜனின் ராஜசபையிலும் பரிசுத்த மகாராஜன் உண்ணாவிரதம் மேற்கொண்ட இடத்திலும் கூட அவர் இருந்தார் என்பது மகாபாரதம் சபா பர்வதத்தில் இருந்து 4.11 அறியப்படுகிறது. ஸ்ரீல வியாசதேவரின் தகுதியுள்ள சீடரான அவர் மற்ற கொள்கைகளையும் ஆன்மீக விஷயங்களையும் பற்றி வியாசரிடமிருந்து மிகவும் விரிவாக விசாரணை செய்தார். மாமுனிவரான மாதாஜி ஸ்கிரீன் ரோல் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிருக்கேன். அவரது தந்தையும் ஆன்மீக உலகை அடைய உதவும். கொஞ்சம் கீழே இறக்குனாதான் வரும். இல்ல இறக்கிருக்கேன் ஆல்ரெடி. ஐ ஹேவ் ரெடியூஸ்ட் a lot. மாமுனிவரான அனுமதியுடன் அவர் சூரிய கிரகத்திற்கு சென்று வந்தார் தான் இருக்குது மாதாஜி. இன்னும் கொஞ்சம் இறக்குனாதான் எனக்கு வரும்னு நினைக்கிறேன். நிறையவே இறக்கிட்டேன் நான். ஓகே. அவரது தந்தையும் ஆன்மீக உலகை அடையும் உதவும் யோக முறை, பலன் கருதும் செயலுக்கு சாஸ்திர பயிற்சி இல்லாத அறிவிற்கும் உள்ள வேறுபாடு, ஆன்மீக தன்னுறவை பெறுவதற்கான வழிமுறைகள், 4 ஆசிரமங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த வர்ணாசிரம தர்மத்துல இருக்கக்கூடியது இல்லையா, அதாவது பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் வந்து கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் வந்து சந்நியாசம். பரமபுருஷ பகவானின் உன்னதமான நிலை, பகவானுக்கு நேருக்கு நேராக காணும் முறை, அறிவை பெறுவதற்குரிய தகுதியுள்ள மாணவன், 5 மூலப்பொருட்களை பற்றி கருத்து, புத்தி இந்தியான நிலை, ஜட இயற்கை மற்றும் ஜீவராசி ஆகியவற்றின் உணர்வு, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவுக்கான அறிகுறிகள், ஜட உலகின் இயக்கம், ஆதிக்கம் செலுத்தும் ஜட இயற்கை குணங்களுக்கான அறிகுறிகள், மரம் போல கிளைவிட்டு படரும் ஓயாத ஆசைகள் மற்றும் மனதின் செயல்கள் ஆகிய விஷயங்களை பற்றி சுகதேவருக்கு போதித்து அவரை திருப்திப்படுத்தினார். சில சமயங்களில் அவரது தந்தை மற்றும் நாரதரின் அனுமதியுடன் அவர் சூரிய கிரகத்திற்கு சென்று வந்தார். அவரது விண்வெளி பயணத்தை பற்றிய வர்ணனை மகாபாரதத்தின் சாந்த பர்வத்தத்தில் 332 கொடுக்கப்பட்டுள்ளன. இறுதியில் அவர் ஆன்மீக உலகை அடைந்தார்.
அவர் அரணேயர், அருணிசூதர், வைசாகிய மற்றும் வியாசாத்மஜர் போன்ற பெயர்களால் அறியப்படுகிறார். கஸ்யபர் பிரஜாபதிகளில் ஒருவரான இவர் மரிசியின் மகனும் பிரஜாபதி தட்சனின் மருமகன்களில் ஒருவரும் ஆவார். யானைகளும் ஆமைகளும் உணவு பண்டங்களாக அளிக்கப்பட்ட மிக பெரிய பறவையான கருடனுக்கு அவர் தந்தை ஆவார். பிரஜாபதி தட்சனின் புதல்விகளான அதிதி, கிதி, தனுர்காஷ்டா, அரிஷ்டா, சூரணா, இலா, முனி, குரதவசா, காம்ரா, துரபி, சரமா மற்றும் திமி ஆகிய 13 பேர்கள் அவர் பேர்களை மணந்தார். அந்த மனைவிகளின் மூலமாக அவர் பல தேவர்களையும் அசுரர்களையும் பெற்றெடுத்தார். அவரது முதல் மனைவியான அதிதியிலிருந்து 12 ஆதித்யர்களும் பிறந்தனர். அவர்களில் ஒருவர் பகவானின் அவதாரம் ஆகிய வாமன தேவர் ஆவார். அருணா பிறந்த சமயத்தில் மாமுனிவரான கஷ்யபரும் கூட இருந்தார். அவர் பரசுராமரிடமிருந்து அவர் முழு உலகையும் பரிசாக பெற்றார். பிற்காலத்தில் பரசுராமர் அவர் உலகை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டார். அரிஷேனாமி என்பது அவருடைய மற்றொரு பெயராகும். அவர் பிரபஞ்சத்தின் வடக்கு புறத்தில் வசிக்கிறார். ஆங்கிரா மகரிஷியின் புதல்வராக இவர் பிரகஸ்பதி எனப்படுகிறார். தேவர்களுக்கு இவர் புரோகிதர் ஆவார். துரோணாச்சாரியார் அவருடைய அவதாரம் என்று கூறப்படுகிறது. அசுரர்களின் ஆன்மீக குருவாகிய சுக்கராச்சாரியரை பிரகஸ்பதி எதிர்த்தார். அவரது மகன் சுசை எனப்படுவார். அவர் அக்னி ஆயுதத்தை முதலில் பரத்வாஜ முனிவருக்கு கொடுத்தார். அவர் அக்னி தேவரை போல் புகழ்பெற்ற நட்சத்திரங்களில் ஒருத்தியாக விளங்கும் அவரது மனைவி சந்திரமாசியின் மூலமாக 6 மகன்களை பெற்றார். அவரால் விண்வெளியில் பிரயாணம் செய்ய முடியும் என்பதால் அவரால் பிரம்மலோகத்திற்கும் இந்திரலோகத்திற்கும் செல்ல முடிந்தது. அசுரர்களை வெற்றி கொள்வதை பற்றி சொர்க்க ராஜாவான இந்திரனுக்கு அவர் ஆலோசனை கூறினார். அவர் ஒருமுறை இந்திரனை சபித்து விட்டார். இதனால் பூமியில் ஒரு பன்றியாக பிறந்த அவன் சொர்க்கத்திற்கு திரும்பி செல்ல விருப்பமில்லை. மாயா சக்தியின் கவர்ச்சி அவ்வளவு சக்தி உள்ளதாகும். ஒரு பன்றி கூட அவன் பௌதிக உடைமைகளை விட்டு பிரிந்து அதற்கு பதிலாக சொர்க்கலோக ராஜ்யத்தையே பெற விரும்பவில்லை. அவர் வெவ்வேறு கிரகவாசிகளின் மதகுருவாக இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகம் கூட பாத்தீங்கன்னாக்கா பிற முனிவர்களை பற்றி அவர் என்ன செய்தார்கள், அவருடைய ஃபேமிலி, ஸோ அவங்க என்ன செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. எஸ். ஸோ ஐ திங்க் இது லாஸ்ட் ஸ்லோகம். இப்போ பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிச்சிருங்க. இந்த 9வது ஸ்லோகத்தோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஸோ தான் ஸ்மேதான் மகாபாகான் உபலப்யஹ வசுத்தமஹ பூஜ்யாம் ஆஷதர்மக்ஞோ தேசகாலா விபாக விதத். எஸ் வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. தான் சமேதான் மகாபாகான் உபவப்ய வசூத்தம பூஜயாம் ஆன தர்ம ஞோதேச கால விபாகவித். தான் அவர்கள் அனைவரும் சாமேதான் ஒன்றாக கூடிய மகாபாகான் பெரும் சக்தி படைத்த அனைவரும் உபலப்ய உபசரித்து வசு உத்தம வசூக்களில் மிக சிறந்தவர் பீஷ்மதேவர். பூஜாயாம் ஆஷ வரவேற்றார். தர்மஜ்ஞக தர்மத்தை அறிந்தவர். தேச இடம் காலம் விபாகவித் காலத்தையும் இடத்தையும் அனுசரித்து நடந்து கொள்வதை அறிந்தவர். மொழிபெயர்ப்பு: 8 வசூக்களிலும் மிக சிறந்தவரான பீஷ்மதேவர் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப எல்லா மத கொள்கைகளையும் நன்கு அறிந்திருந்தார் என்பதால் அங்கு கூடியிருந்த புகழ் பெற்றவர்களும் சக்தி வாய்ந்தவர்களுமான ரிஷிகள் அனைவரையும் உபசரித்து வரவேற்றார். மத கொள்கைகளை காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப சரிபடுத்திக் கொள்ளும் கலையை திறமை வாய்ந்த சமயவாதிகள் நன்கறிவர். உலகில் உள்ள சிறந்த ஆச்சாரியர்கள் அல்லது மத பிரசாரர்கள் அல்லது குருமார்கள் ஆகிய அனைவரும் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப மத கொள்கைகளை சரிபடுத்திக் கொள்வதன் வாயிலாக தங்களது நோக்கங்களை நிறைவேற்றினர். உலகின் வெவ்வேறு பகுதிகளில்
வேறுபட்ட சூழ்நிலைகளிலும் சீதோஷண நிலைகளிலும் உள்ளன. பகவானின் செய்தியை பிரசாரம் செய்வதெனும் தனது கடமையை ஒருவர் நிறைவேற்ற வேண்டி இருக்குமானால் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப விஷயங்களை சரிபடுத்திக் கொள்வதில் ஒருவர் திறமைசாலியாக இருக்க வேண்டும். இந்த பக்தி தொண்டை பிரசாரம் செய்வதற்குரிய 12 உயர்ந்த அதிகாரிகளில் பீஷ்ம தேவரும் ஒருவர் ஆவார். எனவே பிரபஞ்சம் முழுவதிலும் இருந்து வந்த அவரது மரண படுக்கையின் அருகே கூடியுள்ள சக்தி வாய்ந்த முனிவர்கள் அனைவரையும் வரவேற்று உபசரிக்க அவரால் முடிந்தது. அவ்வேளையில் அவர் தமது வீட்டிலோ அல்லது சுகாதாரமான நிலையிலோ இல்லாததால் முன்வந்து அவர்களை வரவேற்று உபசரிக்க அவரால் முடியவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அவரது மனம் நல்ல நிலையில் இருந்ததால் அதன் வாயிலாக அவரது இதயபூர்வமான இனிய வார்த்தைகளை அவரால் கூற முடிந்தது. இவ்வாறாக அவர்கள் அனைவரும் நன்கு வரவேற்கப்பட்டனர். ஒருவரால் தனது கடமையை உடல் உழைப்பினாலோ மனதாலோ அல்லது வார்த்தைகளாலோ நிறைவேற்ற முடியும். மேலும் அவற்றை உபயோகிக்கும் கலையை அவர் நன்கு அறிந்திருந்தார். அதனால் உடலளவில் தகுதியற்றவராய் இருந்த போதிலும் அவர்களை வரவேற்பதில் அவருக்கு சிரமம் இருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பீஷ்ம தேவருடைய நிலையை பற்றி குறிக்கின்றது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலும் வந்திருக்கக்கூடிய இந்த மகரிஷிகளும் சரி, அதாவது எத்தனை ரிஷிகளை பற்றி நாம இப்ப பார்த்தோம் இல்லையா, அனைவரையுமே பாத்தீங்கன்னாக்கா மனதளவுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்ம தேவர் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கின்றார். அவருடைய ஃபேமிலியா இருக்கக்கூடிய பாண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கலா எல்லாரையுமே வந்து வரவேற்றார்கள். ஆனா பீஷ்ம தேவர் பாத்தீங்கன்னாக்கா மனதளவுல ஒருவரை வந்து நம்மளுடைய கடமையை செய்யணும்னா ஒண்ணு நம்ம உடலால செய்யலாம், இல்லை மனதாலேயோ அல்லது வார்த்தைகளாலேயோ நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்ய முடியும். அந்த மனதளவுல பாத்தீங்கன்னாக்கா அவங்களை எல்லாரையுமே வா என்று வரவேற்கக்கூடிய அந்த நிலையில இருந்தார் பீஷ்ம தேவர். அதை தான் இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவரை பற்றிய விளக்கங்கள் இங்க கொடுக்கப்பட்டுள்ளன. தான் சமேதான் மகாபாகான் உபலப்ய வசுத்தமஹ பூஜ்யாமாஷ தர்மஜ்ஞே தேசகாலா விபாவிகத். அதாவது 8 வசுக்களிலும் மிகச் சிறந்தவரான பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னாக்கா காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப எல்லா மத கொள்கைகளும் நன்கு அறிந்திருந்தார். எஸ், அவருக்கு அதாவது பாத்தீங்கன்னா குல வழக்கங்கள் எல்லாமே நல்லா தெரியும் அவருக்கு. அங்கு கூடியிருந்த புகழ்பெற்றவர்களுக்கும் சக்தி வாய்ந்தவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அனைவரையும் அவர் உபதேசித்து வரவேற்றார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனசாலேயே அவங்களை எல்லாரையுமே பாத்தீங்கன்னாக்கா வரவேற்கக்கூடிய அந்த தன்மையில அவர் எல்லாரையுமே ரிசீவ் பண்ணார் என்றதுதான் இந்த பதத்தினுடைய மீனிங். நான் இன்னைக்கு இதோடையே நிறுத்துறேன்.